நைன் வாய்ஸ் எங்க செல்ல குட்டிகளின் மைண்ட் வாய்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டாக் ஷோஸை பற்றி தாங்க. டாக் ஷோஸ் அப்படின்னா என்ன அப்படின்றது, அதை பற்றின சில பேசிக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி உலகம் முழுக்க பலவிதமான டாக் ஷோஸ் இருக்குது. உதாரணமாக நோஸ் ஒர்க் பண்ணுறது, அஜிலிட்டி ட்ரைனிங், அப்புறம் ஒரு மந்தையாக இருக்கிற ஒரு ஆடு இல்லை மாடுகளை வந்து மேய்க்கிறது. இந்த மாதிரி அவங்கவுங்க கண்ட்ரீஸில் என்னென்ன மாதிரி வேலைகளுக்கு டாக்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணி வந்து பலவிதமான ஷோஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ரொம்பவே காமனாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஷோஸ். அதில் ஒன்று வந்து அஜிலிட்டி ஷோஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ட் ஷோஸ், மூணாவது பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் ஷோஸ். இது 3 தான் வந்து பெரும்பாலும் இருக்குது. அது 3 பற்றியான பேசிக்ஸ் ரொம்ப உள்ளே போய் நம்ம குழப்பிக்க வேண்டாம். பேசிக்ஸ் என்ன அப்படின்றத, அந்த ஷோனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஜிலிட்டி ஷோ அப்படின்னு சொன்னேன். அது நம்ம பெரும்பாலும் இந்தியாவில் வந்து அவ்வளோவா வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. நம்ம நெட்டில் வந்து அஜிலிட்டி ஷோஸ் அப்படின்னு போட்டோம்னா நிறைய வீடியோஸ் வரும். அதில் வந்து ஒரு ஏற்கனவே செட் பண்ணி வச்ச ஒரு இடத்துல நம்ம நாயோட தனித்திறமையை வந்து வெளிப்படுத்துறதுக்கு உண்டான, தனித்திறமை கிடையாது, நம்ம நாயோட சுப்பீரியரான ஸ்கில்ஸு வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இடம். அதாவது ஹை ஜம்ப்பு, லாங் ஜம்ப்பு, ஒரு டனல் மாதிரி இருக்கிறதுக்குள்ளே போகிறது, அதுக்கப்புறமா தடைகள், வேறு தடைகளை தாண்டி போகிறது, ஒரு ஸ்லோப்பான இருக்கிற இடத்துல ஏறுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறது தான் அஜிலிட்டி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா டைமிங். இதை வந்து கரெக்டாகவும் செய்யணும், அதே நேரத்தில் டைமிங்கும் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும். இது வந்து அந்த நாயோட திறமை ப்ளஸ் அந்த ட்ரெயினர் இல்லை ஹேண்ட்லர்னு சொல்லப்படுறவங்களோட திறமை, ரெண்டுமே இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ட்ரெயின் பண்ணுறதா ரொம்ப ஒரு கடினமான விஷயம். இது வந்து அஜிலிட்டி ட்ரைனிங். இது பல நாடுகள்லேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க அஜிலிட்டி ஷோஸ். இந்தியாவிலையும் சில இடங்களில் பண்ணுறாங்க. பெரும்பாலும் இந்த ஷோஸ் வந்து அவ்வளோவா பண்ணுறதில்ல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ஸ் ட்ரைனிங். ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் எல்லாருமே கேள்விப்பட்டிருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல பிள்ளைகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ஸ் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரைனர் தான் வந்து பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நம்மளே கூட பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் நம்மளோட செல்லக்குட்டிஸ்க்கு பண்ணலாம். அது வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்கிறதுக்கு, ஒரு ஷோவில் கொண்டு போய் நீங்கள் வந்து நம்மளோட பெட்ஸை காமிக்க போகிறீங்கன்னா அப்போது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலைஸ்டு ட்ரைனர் இருந்தால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒபீடியன்ஸில் பார்த்தா பேசிக்கானது, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் லெவல், அப்புறம் கிராஜுவேஷன், அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார்றது, படுக்கிறது, நிற்கிறது, நம்ம ஒரு கமாண்ட் சொன்னால் ஸ்ட்ரெயிட்டாக போகிறது, அதுக்கப்புறமா ஒரு பொருளை எடுத்துகிட்டு வர சொல்கிறது, ஓனர் ஒரு இடத்துலையே வந்து பப்பியை இருக்க சொல்லிவிட்டு அவங்க வெளியே போயிட்டு ரொம்ப நேரம் பொறுத்து வந்தாலும் அந்த பேச்சுக்கு கட்டுப்பட்டு எவ்வளோ நேரம் அதே இடத்துல இருக்குது, இப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஒபீடியன்ஸ். அதாவது அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே எவ்வளவு ஒபீடியண்ட்டாக நம்மளோட குட்டீஸ் இருக்குது அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறதா. அதுலேயே பார்த்தீங்கன்னா சென்ட் ஒர்க்கும் இருக்கும். கர்ச்சிஃப் வந்து ஒருத்தரோட ஸ்மெல்லை வச்சுட்டு ஒரு கர்ச்சிஃப் வச்சாங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறது, இப்படின்ற மாதிரி வந்து ஒபீடியன்ட் ஷோவில் வந்து நடக்கும். பொதுவாக வந்து நம்ம ஊர்களெல்லாம் வந்து டாக் ஷோ அப்படின்னாலே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் நடக்கிறதா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஃப்ரைடே அன்னைக்கு தான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த ஒபீடியன்ஸ் வைப்பாங்க. அன்னைக்கு வந்து இந்த கன்ஃபர்மேஷன் ஷோ இருக்காது. ஸோ ஃப்ரைடேல நிறைய பேர் வேலைக்கெல்லாம் போவாங்க. இதில் இந்த ஒபீடியன்ஸ் வந்து இதுக்குன்னு ஒரு தரப்பு ரசிகர்கள் இருந்தாலும் அவ்வளோவா கூட்டம் வராததுனால ஃப்ரைடேஸில் யூஸ்வலாக வந்து ஒபீடியன்ட் ஷோ இருக்கும். ஸோ நீங்கள் 3 நாள் டாக் ஷோன்னு கேள்விப்பட்டீங்கன்னா, ஒபீடியன்ட் ஷோ பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் போனீங்கன்னா ஒபீடியன்ஸ் பார்க்கலாம். இல்லை 2 நாள் ஷோவாக இருந்தால் சனிக்கிழமைகளில் இருக்கும். ஸோ இது வந்து ஒபீடியன்ட் ஷோ. இதுலேயும் வந்து சாம்பியன் இருக்குது, ஒபீடியன்ஸ் சாம்பியன் அப்படின்றது இருக்குது. இது வந்து இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு அந்த நாயோட ப்ரீட் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் கிடையாது. அதோட திறமை மட்டுமே வந்து இங்கே வந்து திறமைக்கு மட்டுமே வந்து அங்கீகாரம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம சொன்னது வந்து கன்ஃபர்மேஷன் ஷோஸ். இந்த கன்ஃபர்மேஷன் ஷோஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரீடுமே, அது ஒரு லேப்ரடாராக இருக்கட்டும், ஒரு கோல்டன் ரிட்ரீவராக இருக்கட்டும், இல்லை ஒரு கிரேட் டேனாக இருக்கட்டும், எந்த ஒரு ப்ரீடுமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அது எந்த ஒரு வேலைக்காக அதை உருவாக்குனாங்களோ அந்த வேலையை செய்கிறதுக்கு உண்டான உடல் அமைப்பு வந்து அது ஒரு ப்ரீட் ஸ்டாண்டர்டாக வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து வேறு வேறு ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கொஞ்சம் மாறுபடும்.
அந்த ஸ்டாண்டர்ட் படி வந்து நம்மளோட பெட் இருக்குதா அப்படின்றத பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறது தான் அந்த கன்ஃபர்மேஷன் ஸ்டாண்டர்ட். அதோட ஹெட் இப்படி தான் இருக்கணும், அதோட கழுத்து இப்படி தான் வரணும், இப்படி வளையணும், அதோட முதுகு பகுதி வரைக்கும் வந்து அது இந்த மாதிரி தான் டாப் லைன் வந்து வரணும், அதோட வந்து ஹாக்ஸ் இப்படி இருக்கணும், அதோட குரூப் செட் இப்படி இருக்கணும், அதோட ஸ்டைஃபிள்ஸ் இப்படி இருக்கணும்னு ஒவ்வொரு உடல் பகுதியையும் வந்து தீர்மானித்து வச்சுருக்காங்க. அதன்படி இருக்குதான்றதை பார்த்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட பல் முதல் கொண்டு அதோட பல் அமைப்புகள் வந்து இப்படி இருக்குதா அப்படின்னு எல்லாத்தையுமே, அதோட நடக்கிறது டாகை வந்து நடக்க வச்சு ஓட வச்சு எல்லாமே பார்த்து அந்த ப்ரீடுக்குரிய லட்சணங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத தீர்மானிக்கிறது தான் இந்த கன்ஃபர்மேஷன் ஷோஸ். இதுதான் வந்து பெரும்பாலும் இருக்கிற எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது, ப்ரீடர்ஸ் எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் கன்ஃபர்மேஷன் ஷோவாக இருக்கட்டும் இல்லை ஒபீடியன்ட் ஷோவாக இருக்கட்டும், எந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னாலும் முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா KCA ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட். அது என்னன்றது வந்து ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்கோம். அதை பற்றி பார்க்காதவங்க இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன். KCA பற்றி என்னன்றது தெரியாதவங்க அது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி மைக்ரோசிப் இன்ஜெக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரியலன்னா அந்த வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ நம்ம KCA சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஷோஸில் வந்து நம்மளால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை அந்த மைக்ரோசிப்பையும் நம்மளோட பெட்டோட உடம்புல வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணியிருக்கணும். அதையும் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கேன் பண்ணுவாங்க. ஷோவில் என்ட்ரு ஆகும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டினரியன் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த பெட்டுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கா, எதுவும் காயங்கள் இருக்கா, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஷோ ரிங் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டை வந்து மைக்ரோசிப் ஸ்கேனர் மூலிமா ஸ்கேன் பண்ணி எந்த ஒரு பெட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோமோ அந்த பெட்டு தான் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுதா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்திப்பாங்க. இது வந்து எந்த விதமான ஒரு தவறுகளும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக. இதில் வந்து நிறைய விதமான ஷோஸ் இருக்குது. அதாவது ஆல் ப்ரீட் ஷோன்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்பெஷாலிட்டி ஷோன்னு ஒரு பர்டிகுலர் ப்ரீட் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஷோஸ் இருக்கும். அதில் வேறு விதமான டைட்டில்ஸ் தலைப்புகள் கொடுப்பாங்க. இப்போ சாம்பியன்ஸ் அப்படின்றதான் பொதுவாக எல்லாரும் சொல்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா 4 தடவை சேலஞ்ச் சர்டிஃபிகேட் அப்படின்றது வாங்கணும். அப்புறம் பெஸ்ட் ஆஃப் ப்ரீடுன்றது இருக்குது, அப்புறம் பெஸ்ட் இன் ஷோ அப்படின்றது இருக்குது. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட்லலாம் ஸ்பெஷாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து VP ரேட்டிங், V ரேட்டிங், SG ரேட்டிங் அந்த மாதிரி வந்து உள்ள தலைப்புகளை பொறுத்த வரைக்கும் அது உள்ள டீப்பாக போனீங்கன்னா இப்போ ஒரே நாளில் எல்லாமே குழம்பிடும். ஏன்னா இது வந்து புதுசாக பெட் வளர்க்குறவங்க இல்லை டாக் ஷோஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு ஒரு கைடிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம டாக் ஷோஸ் அப்படின்றத பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸில் சந்திப்போம். பாய்.